Assalamualaikum. Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி சூப்பராக கல்யாண பிரியாணி டேஸ்ட்டில் பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம என்ன தான் வீட்டில் வந்து செஞ்சாலுமே நம்ம கல்யாணத்தில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்காது. இதே மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக கல்யாண பிரியாணி டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து 1 கிலோ அளவுக்கு மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் 1 கிலோ அளவுக்கு மட்டன் வந்து இஞ்சி பூண்டு உப்பும் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். நம்ம வந்து ஒரு 2 விசிலுக்கு மட்டும் ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு கரெக்டாக மட்டன் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். எதுக்கு அடிகனமான பாத்திரம் சொல்கிறேன்னா, அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக கீழே வந்து அடிப்பிடிக்காது. இதில் வந்து 200 ml அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன், ரீஃபைண்ட் ஆயிலில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து நெய் சேர்க்குறது பிடிக்கும் அப்படின்னா வந்து எண்ணெயோட அளவு கம்மி பண்ணிவிட்டு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் மட்டும் சேர்த்து செஞ்சாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட 2 பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் 400 கிராம் அளவுக்கு ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். 400 கிராம்லேருந்து 500 கிராம் அளவுக்கு, அதாவது 1/2 கிலோ அளவுக்கு ஆனியன் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் 1 கிலோ பிரியாணிக்கு. நல்லா வந்து ஸ்லைஸாக வெட்டி இந்த மாதிரி எண்ணெயோடு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நமக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வெந்து வரணும். இதுக்காக கொஞ்சமாக உப்பை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறேன். வெங்காயம் கோல்டன் ப்ரௌனாக வந்தால் தான் நமக்கு கல்யாண பிரியாணி டேஸ்ட் கிடைக்கும். அதனால் நல்லா வந்து இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. வெங்காயம் நமக்கு கோல்டன் ப்ரௌனாக வந்ததுமே இதில் நம்ம ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லியாக வந்து ஆட் பண்ணிங்கன்னா தான் மணமாக இருக்கும். இந்த வெங்காயத்தையும் கொத்தமல்லியும் நம்ம சேர்த்து வதக்கும் போது ஒரு ஸ்மெல் வரும். இதுதான் வந்து நமக்கு பிரியாணிக்கு பேசிக்கான ஸ்மெல்லாகவே இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் வதங்கினதுமே இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எண்ணெயிலே வந்து நம்ம சில்லி பவுடர் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இதிலே வந்து ஒரு 3 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா வெங்காயம் நமக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வெந்து வரணும். அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணோம். இது ரெண்டுத்தையும் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சுருங்க. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட்டும் அந்த மணமும் நமக்கு கிடைக்கும். பச்சை மிளகாய் போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே ஒரு கையளவுக்கு புதினாவையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இப்போ இதில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ருசி சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். 100 கிராம் இஞ்சி, அதுக்கப்புறம் 50 கிராம் அளவுக்கு பூண்டை வந்து நல்லா மிக்சியில் வந்து அரைச்சி தான் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். அதில் எவ்வளோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வருதோ நம்ம அதை அப்படியே ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போகிறதுக்கு முன்னாடியே நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸை ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரியாணி வந்து இஞ்சி பூண்டு ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல் நமக்கு கம்ப்ளீட்டாக போன பிறகு நம்ம இதில் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து நல்லா நமக்கு போயிடுச்சு. இப்போ இதில் 150 ml அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் சொல்கிற அளவில் கரெக்டாக சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பரான பிரியாணி வந்து நம்ம செய்யலாம். நமக்கு பாருங்கள், வெங்காயம் சுத்தமாக மசாலாவில் வந்து தெரியல. அந்தளவுக்கு வெங்காயம் நமக்கு நல்லா வந்து வதங்கிடணும். தயிர் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம வந்து 400 கிராம் அளவுக்கு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். முக்கியமான டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி நமக்கு நல்லா குக் ஆகிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து பிரியாணியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தக்காளி நமக்கு பிரியாணியில் சுத்தமாக தெரியக்கூடாது. வெங்காயம், தக்காளி எல்லாமே மசாலாவோட நல்லா வந்து வெந்து வந்துடணும். ஸோ அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா வந்து நசுக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு குக் பண்ணிடலாம். அப்போ தான் வந்து எண்ணெய்லாம் நமக்கு நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ நல்லா நமக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தக்காளிலாம் நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வெறும் கரம் மசாலா மட்டும் தான் ஆட் பண்ணுறேன், பிரியாணி மசாலா எதுவுமே ஆட் பண்ணல. ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஒரே ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணுறோம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம வேக வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். நான் மட்டன் வந்து வேக வைக்கும் போதே வந்து தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் அதோடைய தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம் பிரியாணி செய்கிறதுக்கு அப்படின்னு. 1 கிலோ அளவுக்கு மட்டன் வந்து நல்லா வேக வச்சு எடுத்தது வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
மசாலா நமக்கு ஃபுல்லாக குக் ஆகி ரெடியான பிறகு தான் நம்ம வந்து மட்டன் ஆட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கறி வந்து உடையாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிக்கும் போதே பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுட்டேன். அது ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு ஊறி வந்துடுச்சு. நான் யூனிட்டி ரைஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு பாஸ்மதி ரைஸை வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் நமக்கு இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். 1 கிலோ பிரியாணிக்கு வந்து கண்டிப்பாக 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ மட்டன் வந்து ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். 1 கிலோ மட்டன் வரைக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கறி வேக வச்ச தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நான் கப்பில் வந்து அரிசி அளந்தேன். 1 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து 1.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். நீங்கள் வந்து கிளாஸில் அளக்குறீங்க அப்படின்னா 1 கிளாஸ்க்கு வந்து 1.5 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டான அளவில் இருக்கும். தண்ணி அதிகமாகிடுச்சுனாலும் நமக்கு பிரியாணி வந்து குழஞ்சிரும். அதனால் தண்ணி வந்து கரெக்டாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு தண்ணி கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். உங்கள் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக கேசரி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு கேசரி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்ம எண்ணெயில் தனி மிளகாய்த்தூள் சேர்த்தோம் அப்படின்னா அதுவே நமக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இப்போ நமக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். 2 வாட்டி கழுவிட்டு பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருந்தேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். பாருங்கள், அரிசி வந்து நல்லா வந்து இந்த மாதிரி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அரிசி சேர்த்துட்ட பிறகு நம்ம ரொம்ப வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கக்கூடாது. அதனால தான் நமக்கு அரிசி வந்து உடஞ்சிரும். இப்போ அரிசி எல்லாத்தையுமே போட்டுட்டு இதில் நம்ம ஒரு லெமனுடைய சாறை வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு மீடியம் சைஸ் லெமன் எடுத்திருக்கேன். அரிசி போட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதில் லெமன் சேர்த்துடலாம். இதோடைய இன்க்ரீடியன்ட்ஸ் லிஸ்ட்டு வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு எலுமிச்சை பழத்துடைய சாறை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வச்சு நீங்கள் சாறை பிரிஞ்சு விட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நமக்கு. எலுமிச்சை சாறு ஊற்றுறதுனால அரிசி நமக்கு நல்லா வந்து நல்லா குக்காகி நல்லா வந்து பிரிஞ்சு குக்காகி வரும். அரிசி ஒன்று ஒட்டிக்காது. அதே மாதிரிக்கு நம்ம கரெக்டான புளிப்பும் வந்து கொடுக்கும். லெமன் புளிஞ்சிட்டு உப்பு வந்து சரி பார்த்துக்கோங்க. உப்பு வந்து எப்போவுமே ஒரு பாயிண்ட் வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு பிரியாணி குக்காகி வரும்போது கரெக்டாக இருக்கும். அரிசியெல்லாம் வந்து நம்ம போட்டுட்ட பிறகு வந்து உப்பு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நமக்கு உப்பு வந்து கரெக்டாக வந்து தெரியும். அரிசி போட்ட பிறகு உப்பு வந்து நமக்கு ஒரு பாயிண்ட் அளவுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா தான் பிரியாணி குக்காகி வரும்போது கரெக்டான உப்பு வந்து இருக்கும். இப்போ அவ்வளோதான். இதை மூடி போட்டுட்டு மேலே ஒரு வெயிட் வச்சு 2-3 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா சூப்பரான மட்டன் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கறிலாம் வந்து அவ்வளோ ஜூஸியாக வந்து வந்துருந்துச்சு. ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்டியான அப்படியே கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி பிரியாணி நமக்கு கிடைக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வரும். இந்த காம்போவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பீஃப் வந்து ஏற்கனவே என்னோடய சேனலில் இருக்குது. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.